ஃப்ரெண்ட்ஸ் என்னாச்சுன்னா எங்கள் ஏரியா தாலுகா ஆஃபீஸு, ஏஎஸ்பி ஆஃபீஸு, லேடீஸ் போலீஸ் ஸ்டேஷன் மொத்தம் 3 இடத்துல 4 செட்டு பாத்ரூம் இருக்குது. அதோட ப்ளம்பிங் கன்சீல்டி ஒர்க்லாம் 1 மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சாச்சு. இப்போ கொத்தனார் வேலையும் டைல்ஸ் வேலையும் முடிச்சுக்காருன்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளோட பெண்டிங் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேங்க் ஏற்கனவே முன்னாடி வச்சு கொடுத்தாச்சு. அதோட வாட்டர் லைன் கனெக்ஷன் மட்டும் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பைப் லைனோட அவுட்லைன் எடுத்து எல்லாமே செப்டி டேங்கில் கொடுக்கணும். இதுதான் வேலை. மொத்தம் 2, 3 நாள்கிட்ட நடந்தது. எல்லா இடத்துலையுமே டோர் எல்போ தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் ஏதாச்சும் அடைச்சிக்கிட்டுனா கூட நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்பிரிட் லெவலை வச்சு கரெக்டாக லெவல் பார்த்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செப்டி டேங்கில் விட்ருப்போம். அப்போ தான் வந்து வாட்டர் ஃப்ளோயிங் அந்த டஸ்ட் ஃப்ளோயிங்லாம் கிளியராக இருக்கும். வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.